இந்திய மருத்துவக் கழகத்தின் தலைமை உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வணக்கம் மக்களே, கிங் ட்ரோல் சேனல்லேருந்து வணக்கம் தெரிவிச்சுக்கொள்ளே இந்த வீடியோ ஆரம்பிப்போம். மேடம் இஸ் பேக் டு த ஸ்டைலாக கேவலம் பார்லருக்கு போய் வீடியோ காமிக்க சொன்னேன். பார்லருக்கு போய் சும்மா தூங்குற மாதிரி ஒரு இசட் விட்டுட்டு அப்புறம் டீம் எம்ஓபி வீரவசனம் பேசுகிற மாதிரி ஒரு ரிசர்ட் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாட்டி ஹவு இஸ் மை ஹேர் ஸ்டைலா கேவலமாக இருக்குது. ஹேர் ஸ்டைல் என்னமோ என்னமோ பாட்ஸ் கட்டினாமா, லேயர் பாட்ஸ் கட்டினாமா. அது வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களா, பாட்டி கதை பேசிகிட்டு இருக்காங்களா. நீ என்ன இப்போ எல்லாத்தையும் ஓசியாக பிடிங்கன்னு சொன்னா இப்போ நானும் பேசாமல் உனைய மாதிரி ஆட்களுக்கெல்லாம் 10 சேனல் ஆரம்பிச்சிரு சரியா. ஏர்மமாடா இருக்கீங்களா பக்கத்து வீட்டில் என்ன டிஸ்கஷன், எப்படி பார்ட்னர்ஷிப் போட்டுக்குவோமோ அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். சரி பாட்டு பிம்பம் பாட்டு அப்புறம் நிறையா பேர் சொல்லிடுவாங்களே புட்டுக்குட்டி அழுகிற மாதிரி ஆக்டிங் போட வச்சு. நல்ல ஆட்கள் தான் நீங்கள்லாம் மூலக்காரங்களாக இருக்கீங்க. அப்புறம் நாங்கள் மெத்திலி மீன் ரசம் எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பாட்டி சாப்பிட்டுட்ருக்கோங்களா. ஹவுஸ் மை ஹேர் ஸ்டைல் சூப்பர் பாட்டி உடனே சூப்பர். இந்த கிரெடிட்டில் யாருக்கு போமா, பாட்டிக்க. நீ வீடியோவில் போடுற ஆக்ஷனோட ஏமா போமா நெக்ஸ்ட்டு மார்னிங் சொல்லிவிட்டு ஏதோ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் எதை பற்றி பேசிட்டு வெறும் குப்பை வீடு இதோ ஒரு விலாகுன்னு சொல்லிவிட்டு விலாகெல்லாம் எடுக்கிறீங்களே சாமிலா. மோமோஸ் வீடியோக்குள்ளே உங்களெல்லாம் வார்ன் பண்ணியிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ. வார்ன் பண்ணுறது இத்தனை சேனல் நீங்கள் ஆரம்பிச்சுன்னா நீங்கள் தான் ஸ்டைலு தான் பாட்டு போடுவீங்க. ஸ்டைலு பாட்டியை ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்களா, இவங்க மட்டும் போனால் முடியாது. பாட்டி வர மாட்டேன், நீங்கள் 2 பேர் போய்ட்டு ஐயோப்பா பாட்டி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஆக்ஷன். அப்புறம் ஓகே கைஸ், பாய்.